गाइस 2025 உலகம் அழிஞ்சிருன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? ஆமாங்க 2025 உலகம் அழிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு நாசால இருந்து ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அந்த ரிப்போர்ட்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னா சூரியன்ல இருந்து வர ஹெவி ரேஸ் எல்லாத்தையும் தடுக்கிறதுக்காக நம்ம இடத்துல ஒரு மேக்னெட்டிக் ஃபீல்ட் இருக்குமா, சூரியன்ல இருந்து வர ஹெவி ரேஸ் எல்லாத்தையும் தடுத்துட்டு நமக்கு நார்மல் ரேஸ் சன்லைட்டை மட்டும் கொடுக்குமா, நார்மலா வர சன்லைட் எல்லாத்தையும். ஆனா 1859ல வந்துட்டு அந்த மேக்னெட்டிக் ஃபீல்ட் இருக்குல நம்ம இடத்துல இருக்க மேக்னெட்டிக் ஃபீல்ட் அதையும் தாண்டி சன்ல இருந்து வர ஹெவி ரேஸ் நம்ம இடத்துக்குள்ள வந்திருக்கு. அந்த இடத்துக்குள்ள வந்தப்போ ஸ்ட்ரேஞ்சான திங்ஸ் நிறைய நடந்திருக்கு. அதுல நான் ஒன்னு சொல்றேன். அந்த ஹெவி ரேஸ் நம்ம உள்ள வந்தோடனே பூமிக்கு மேல பாஞ்சிட்டு இருந்த கரண்ட், அதாவது எலக்ட்ரிசிட்டி எல்லாமே பூமிக்கு கீழே பாஞ்சு மைனிங் வாஸ் பார்த்துட்டு இருந்த 50,000 பேர் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஆனா நாசா வந்துட்டு இது சும்மா ஒரு ட்ரெய்லர் தான், மெயின் பிக்சர் வந்துட்டு 2025ல நடக்க போகுது. அதோட எஃபெக்ட் வந்து எப்படி இருக்கும்னா 7,000 crore நியூக்ளியர் வெப்பனை வந்துட்டு எர்த்தில் போட்டால் எந்த எஃபெக்ட் வருமோ அந்த எஃபெக்ட் வந்துட்டு அந்த 2025ல அந்த ஹெவி ரேஸ் வந்தால் வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு நியூக்ளியர் வெப்பன் போட்டாலே நம்ம தமிழ்நாடே காலி ஆயிரும். இதில் 7,000 crore நியூக்ளியர் வெப்பன் வந்துட்டு நம்ம பூமிக்கு கீழே விழுக போகுது அப்படின்னு சொல்றாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த இன்ஃபர்மேஷன் நீங்க எப்போ தெரிஞ்சுக்கிட்டா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க guys.